की। हरे कृष्णा हरे कृष्णा। हरे कृष्णा। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम सत्य। हरे कृष्णा अंदर எல்லாருக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு 5வது அத்தியாயம், அதாவது கர்ம யோகம். பகவான் கிருஷ்ணன் உன்னுடைய செயல் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அதாவது இந்த கர்ம யோகத்துல 1ல இருந்து 6வது அத்தியாயம் வரைக்கும் நம்ம கர்ம யோகம் சொல்லிட்டு இருக்கோம். இதுல 5வதுல வந்து பாத்தீங்கன்னா பகவானுக்கு பக்தி. இப்ப போன இதுல பாத்தீங்கன்னா உன்னத ஞானத்தை கொடுத்தார் பகவான். இதுல வந்து பாத்தீங்கன்னா கர்மயுகத்துல பகவான் கிருஷ்ணர் உணர்வோட எப்படி செயல்படுறது இந்த அத்தியாயத்துல பகவான் ரொம்ப அழகா கொடுக்குறாங்க. ஹரே கிருஷ்ணா. சரி, அதற்கு முன்னாடி இந்த நிகழ்ச்சி ஏற்படுகின்ற ஸ்ரீ ராதா கோவிந்த இஸ்கான் மேங்களூர் நம் மனைவி சார்பாகவும் ஒரு சின்ன பிரார்த்தனையோட ஆரம்பிப்போம். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்த ஸ்ரீ அதுவைச கதாதார ஸ்ரீவாசாதி கௌர பக்தவரம். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. சரி, நம்ம நேத்திக்கு என்ன பார்த்தோன்றது ஒரு சின்ன கண்ணோட்டம் பார்த்துடலாம். பகவான் கிருஷ்ணரை பற்றி ஆழ்நிலை அறிவு 1ல இருந்து 10வது பதம் வரைக்கும் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா. பகவான் ரொம்ப அற்புதமா நமக்கு அந்த அத்தியாயத்துல விளக்கி கொடுத்தார், உன்னத ஞானத்தை கொடுத்தார். அதே மாதிரி பகவான் கிருஷ்ணர் அனைத்து பாதைகளின் குறிக்கோளாக வர்ணாசிரமத்தையும் உருவாக்கியவராக இருக்கிறார். தலைப்புல நம்ம 11ல இருந்து 15 வரைக்கும் நம்ம விரிவாக பார்த்தோம். கர்ம யோகம், அதாவது 16ல இருந்து 24வது பதம் வரைக்கும். தியாகங்கள் ஆழ்நிலை அறிவு, தியாகங்கள் ஆழ்நிலை அறிவுக்கு வடிவகுப்புன்னு சொல்லி 25ல இருந்து 33வது பதம் பார்த்தோம். ஆழ்நிலை அறிவுக்கும் ஒரு நிமிஷம் ஆழ்நிலம் சுருக்கம் பார்த்தோம். அதாவது 34ல இருந்து 42வது பதம் வரைக்கும் இல்லைங்களா. சரி, இன்னைக்கு நாம பாக்குறது 5வது அத்தியாயத்துல சன்னியாசி அல்லது கர்ம யோகா அந்த தலைப்புல முதல் ஸ்லோகத்திலேயே வந்து ரொம்ப அற்புதமா நாம இதை பார்க்க போறோம். அதே மாதிரி கர்ம யோகம் சன்னியாசி, கர்ம யோகத்துல சன்னியாசி அப்படி நாம வந்து 3வது அத்தியாயத்திலே இதை பத்தி விரிவா படிச்சிருக்கிறோம். 3வது என்ன பார்த்தோம்னு பாத்தீங்கன்னா, அர்ஜுனன் வந்து முதல் கேள்வியில 1-2 ஸ்லோகத்திலே கேட்கிறார். அதுக்கு பகவான் ரொம்ப அற்புதமா கொடுக்குறார் இல்லைங்களா. பந்தப்பட்ட வாழ்க்கை எப்படி பந்தப்படாம வாழ்க்கை வாழும் போது அதுவே உன்னதமான சன்னியாசி அப்படின்றத நாம 3வது அத்தியாயத்துல நம்ம விரிவாக பத்தி படிச்சோம். இன்னைக்கும் பாத்தீங்கன்னா அதே இதுல வந்து பக்தி கலந்து கொடுக்குறார் பகவான். 2ல இருந்து 6வது பதம் வரைக்கும் நம்ம பார்க்க போறோம். நிஷ்காம கர்ம யோகம் கர்ம பந்தத்திலிருந்து விடுபடுகிறார். எப்படி நிஷ்காம கர்ம யோகம் எதுவும் எதிர்பார்ப்பு இல்லாம நம்ம செயல்படுறது, அதை பத்தி நம்ம இன்னைக்கு இந்த அத்தியாயத்துல 16 பதம் வரைக்கும் இன்னைக்கு விளக்கி கொடுக்க போறாங்க. பகவான் கிருஷ்ணன் மீது கவனம் செலுத்துவதன் மூலம் விடுதலை 17ல இருந்து 29வது பதம் வரைக்கும் நாம் இன்னும் கொஞ்சம் விரிவா பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணா. சரி, இந்த முதல் பதம் அர்ஜுனன் ரொம்ப அழகா கேள்வி கேட்கிறார். ஏன்னா ரொம்ப அரிது, நிறைய விஷயங்களை பார்த்தீங்கன்னா இடையில தான் கேள்வி கேட்பார். இப்ப இந்த கொஞ்சம் இந்த 6வது அத்தியாயம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அர்ஜுனன் நிறைய கேள்வி கேட்பாங்க. இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பக்தி லோகத்துல இன்னும் நிறைய கொஸ்டின் எல்லாம் கேட்பார். சரி, இப்ப நாமும் இதை என்ன கேட்கிறாரு அப்படி பாப்போமா. हरे कृष्णा माताजी, முதல் ஸ்லோகம். हरे कृष्ण प्रभुजी। अर्जुन उवाच सन्न्यासं कर्मणां कृष्ण पुनर्योगं शंससि यच्छ्रेरे यदो यर्येकं तन्मे ब्रूहि सुनिश्चितम्। हरे कृष्ण प्रभुजी। हरे कृष्णा माता. அர்ஜுனன் கூறினார், கிருஷ்ணரே, முதலில் செயலை துறக்கவும் பின்னர் பக்தியோடு செயலாகவும் பரிந்துவிட்டு இவை இரண்டில் சிறந்த நன்மை தருவது எது என்பதை தயவு செய்து தெளிவாக விளக்குகிறார். அர்ஜுனனுக்கு குழப்பம் வந்துருச்சு இல்லைங்களா. அர்ஜுனுக்கு குழப்பம் வந்துருச்சு. நமக்கு எல்லாருக்கும் வர வேண்டியதானே, வர வேண்டியதுதான். என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, முதலில் செயலை துறக்கவும் பின்னர் பக்தியோடு செயலாற்றும் பரிந்துரைத்தது இவை இரண்டில் நன்மை தருவது எது என்பதை தயவு செய்து விளக்குங்கள். அதே மாதிரி எந்தெந்த இடத்துல குழப்பம் அடைஞ்சிருக்காரு அப்படின்றத ஒரு சின்ன கண்ணோட்டம் பார்த்துருவோம். பார்த்தா நமக்கு ஒரு தெளிவு கிடைக்கும் இல்லைங்களா. ஹரே கிருஷ்ணா. வறண்ட மன யூகங்கள், அதாவது மன யூகங்களுக்கு விட பக்தி சேவையே சிறந்தது. இந்த இடத்துல அர்ஜுனனுக்கு ஒரு குழப்பம் அடைஞ்சிருக்கு. அதாவது வறண்ட மன யூகங்கள் அதை விட பக்தி சேவையும் சிறந்தது இல்லைங்களா. இப்ப நமக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த பௌதிகத்துல போகும்போது அடிக்கடிக்கு நாம ஏற்றத்தாழ்வு வந்துகிட்டே தான் இருக்கும், அப் அண்ட் டவுன் வந்துட்டே இருக்கும் இல்லைங்களா. சோ அது வந்து நம்ம எப்பவுமே மன உளைச்சல் தான் கிடைக்கும். அது வந்து பெருவாதையா பாத்தீங்கன்னா மன உளைச்சல் தான் கிடைக்கும். நம்ம என்னதான் நேர்மையா நடக்கணும்னு அந்த பௌதிகம் வந்து நம்மளை பந்தப்படுத்தி விடும்.
ஆனா அதை விட என்னன்னா பக்தி தான் சிறந்தது. அப்ப பக்தி மார்க்கத்தில் இருக்கும்போது நமக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த செயல்பாடு வந்து பௌதிக செயல்பாடு குறைஞ்சிரும் இல்லைங்களா? அதுல கொஞ்சம் அர்ஜுனுக்கு டவுட். அதனால இந்த அத்தியாயத்துல அவன் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்கிறார். இரண்டாவது அத்தியாயத்துல பாத்தீங்கன்னா அதே ஸ்லோகத்துல, அந்த அத்தியாயத்தோட ஸ்லோகத்துல 11ல இருந்து 30 வரைக்கும் பகவான் வந்து ஆத்ம தத்துவத்தை விளக்குறார். அந்த அத்தியாயத்துல, இரண்டாவது அத்தியாயத்துல அதுல கொஞ்சம் டவுட் வந்திருக்கு அவருக்கு. பகவான் கொடுத்த அந்த அத்தியாயத்துல ஆத்ம தத்துவத்தை கொடுக்கும் போது அதுல கொஞ்சம் டவுட் இருக்கு. அதையும் இந்த அதோட கேள்விதான் இது, அதோட பிரதிபலிப்பு தான் இதுல வந்து கொஸ்டினா கேட்கிறார். அது என்னன்றது ஒரு ஸ்லோகம் முடியா நம்ம பார்ப்போம். அதே அத்தியாயத்தில் 31, 37ல கொடுக்கிறார், கேட்கிறார். என்ன கேட்கிறேன்னா, பரிந்துரைக்க கடமையில் விளக்கப்பட்டுள்ளது. அதாவது பரிந்துரைக்கப்பட்ட கடமையில் விளக்கப்பட்டுள்ளது. பரிந்துரை கடமை நாம என்னன்னா ஒரு அதாவது என்ன சொல்றது, பிராமணன் இருக்கார், சத்தியன் இருக்கார், சூத்திரன் இருக்கார், வைசியர் இருக்கார். இவங்க 4 பேருக்குமே ஒரு கடமைகள் இருக்கு இல்லைங்களா? நம்ம அன்னைக்கு பார்த்தோம் இல்லையா, வர்ணாச தர்மத்தை 2வது அத்தியாயத்திலையும் பார்த்தோம், 3வது அத்தியாயத்திலையும் பார்த்தோம். சோ அந்த கடமை இருக்கு, அந்த கட்டுப்பாடும் இருக்கு. அது அவங்க கரெக்டா அதை ஃபாலோ பண்ணணும். பிறப்பால் பிராமணர் இருப்பா, பிறப்பால் சத்திரியன், அதெல்லாம் இருந்தாலும் வாழ்நாள்ல வந்து பகவானுக்கு பக்தி கொடுக்கணும் எல்லாமே வைஷ்ணவர் தான் இல்லைங்களா? வைஷ்ணவம் அது பிராமணன் அப்படின்னு சொல்லலாம், அந்த பிராமண குவாலிட்டி அதுல வந்து அர்ஜுனனுக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா 42, 45 பழ செயல்பாடு காரணமாக ஆத்மாவின் சிக்கல், பல செயல்பாடுகள். இதுல வந்து 2வது அத்தியாயத்துல முதல் அத்தியாயத்துல வந்து அர்ஜுன் வந்து குடும்ப பாரம்பரியத்தை கேட்டார். அது பகவான் என்ன சொல்றாருன்னா 2வது அத்தியாயத்துல சாங்கி தத்துவம் மூலியமா விளக்கம் கொடுக்குறாரு. அந்த இடத்துல அவருக்கு வந்து கொஞ்சம் சிக்கல் இருக்கு. அதையும் இந்த அத்தியாயத்துல நம்ம அது விளக்க கொடுக்க போறார். அதே மாதிரி பாத்தீங்கன்னா அதே அத்தியாயத்துல 46, 53வது ஸ்லோகத்துல பக்தி சேவை பௌதிக பந்தத்திலிருந்து அதாவது பிரிக்கப்படுவது விளக்குகிறார். அதாவது 46ல 53ல, இது 2வது அத்தியாயத்துல. அது பௌதிக பந்தத்திலிருந்து பிரிக்கப்படுவது எப்படின்னு சொல்லிட்டு அழகா விளக்கம் கொடுத்தார். அந்த இடத்துலயும் அர்ஜுனனுக்கு டவுட் இருக்கு. இதே 3வது அத்தியாயத்துல பாத்தீங்கன்னா 17, 18 ஞான யோகத்துல, அதாவது ஞானத்தின் தளத்தில் ஒரு நபருக்கு எந்த கடமையும் இல்லை என்பதை விளக்கினார். இந்த இடத்துல பாத்தீங்கன்னா அப்படி பார்த்தா யாருமே வேலை செய்ய மாட்டாங்களே, எல்லாமே வந்து வேதம் படிச்சுக்கிட்டே இருந்தாங்கன்னா அப்புறம் எதுவுமே நடக்காது இல்லையா? இந்த இடத்துல அர்ஜுனனுக்கு அந்த குழப்பம் வந்துருச்சு. அதாவது என்ன சொல்றாருன்னா, ஞான தளத்தில் ஒரு நபருக்கு எந்த கடமையும் இல்லை. இப்போ ஒரு பிராமணர் இருக்கார், ஒரு பிராமணர், ஒரு வைசியர் இருக்கார். அவர் என்ன பண்றாருன்னா முழு நேரம் பக்தி கொடுத்துக்கிட்டே இருந்தாருன்னா அவர் கடமையே கிடையாது. இது பகவானே சொல்றார். அந்த இடத்துல ஒரு குழப்பம் இருக்கு. அது என்னன்றது இதே அத்தியாயத்துல பகவான் விளக்க போறார். அதே 4வது அத்தியாயம், நேற்று பார்த்த அத்தியாயத்துல பதம் 33 அனைத்து வகையான தியாக வேலைகளின் ஞானத்தின் தளத்தில் உச்சமடைகிறது. கரெக்ட் தானே இல்லைங்களா? இப்ப புத்தி யோகத்துல, ஞான யோகத்து மூலியமா நம்ம செயல்படும் போது தியாகம் பண்றோம். பகவான் எதையெல்லாம் நம்ம படைக்கிறோமோ, எதையெல்லாம் உருவாக்குறோமோ, எதையெல்லாம் தானம் கொடுக்குறோமோ, எதையெல்லாம் தவம் இருக்குமோ, அது எல்லாமே பகவானுக்கு அப்ப அர்ப்பணம் பண்றோம். 33வது பாதத்துல பகவான் ரொம்ப விளக்கி கொடுத்தார் நமக்கு. அதுலயும் கொஞ்சம் சந்தேகம் இருக்கு. அதே 4வது அத்தியாயத்துல கடைசி வசனத்துல பகவான் கிருஷ்ணன் மீண்டும் அர்ஜுனோடு எழுந்து போரிட சொன்னார். இதெல்லாம் அர்ஜுனன் குழப்பம் அடையலாம், கைவிடு அல்லது வேலை சண்டை செய்கின்றார். சண்டை போடு இல்லைன்னா கைவிடு அப்படின்றார். அப்ப சண்டைன்னு போடும்போது உன்னுடைய கடமையை சொல்றாரு அவர். நான் கைவிடுனா அது உன்னுடைய அபிப்பிராயம், அதுக்கேற்ற அந்த பலன் நீ அனுபவிக்க போற, அவ்வளவுதான் இல்லைங்களா? வேத சாஸ்திரப்படி நீ அந்த கடமையை செய்யணும். இந்த கடமையை செய்யாதவங்க கண்டிப்பா நமக்கு பௌதிகம்தான். அதுதான் பகவான் சொல்றார் 9வது அத்தியாயத்துல விளக்கமா சொல்றார். என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, வைபவத்துல பக்தி மார்க்கத்துல என்னெல்லாம் நீ செய்யறியோ அது எல்லாமே என்னை சார்ந்து செய்யற மற்ற செயல் எல்லா செயலுமே உனக்கு பலன் உண்டு. என்னை சார்ந்து செய்யாத செயல் எல்லாமே உனக்கு பௌதிகம் தான் அப்படின்றார். 9வது அத்தியாயத்துல விபூதி யோகத்துல நல்லா கொடுக்குறார். அப்ப பகவானை நினைச்சு எந்த காரியம் செஞ்சாலுமே நமக்கு அது முக்தி தான். ஏன்னா பகவான் நினைச்சு செய்யும்போது நம்ம அதர்மம் செய்ய மாட்டோம், தர்மத்தை தான் செய்வோம் சரிங்களா? இப்ப அர்ஜுனன் பாத்தீங்கன்னா இந்த 2வது, அதாவது முதல் கேள்வி கேட்டான் இல்லையா ஃபர்ஸ்ட் பாதத்துல, இது 2வது
பதத்துல விளக்கம் கொடுக்கிறார். என்ன கொடுக்கிறார் பாப்போமா? பகவான் கொடுக்கிறார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्ण प्रभुजी। श्री भगवान उवाच सनन्यास कर्म योगेश्च निःश्रेयस करा उभौ दयोसु कर्म सनन्यासात् कर्म योग विशिष्यते। हरे कृष्ण प्रभुजी। ஹரே கிருஷ்ணா. அட்மின் யாராவது வந்திருக்காங்களா? ஏன் மாதாஜி அட்மின் யாருமே இருப்பாங்க? கிருஷ்ணா ஒரு நிமிஷம் மாதாஜி. நீங்க எந்த நேம்ல இருக்கீங்க மாதாஜி? ரேவதி மாதாஜி ஹேண்ட் ரைஸ் பண்ணல. இது பண்ணி மாதாஜி ரேவதி மாதாஜி प्रभुजी அப்படியே இருங்க. நான் உங்களை இது ஓட்ஸ் ஆக்குறேன். ஓட்ஸ் ஆக்குறேன். ஓகே சரி. இந்த இடத்துல வந்து பகவான் வந்து ரொம்ப அழகா அந்த முதல் கேள்விக்கு விளக்கம் கொடுக்குறாரு பாருங்க. புருஷோத்தரமான முன்னும் செயலை தொடுத்தால் பக்தியோடு செயல்படுறது இரண்டுமே முக்தி தான், முக்தி ஏற்றதாகுன்ற. ஆனால் இவை இரண்டின் செயலை துறப்பதை விட பக்தி தொண்டு செயல்படுவது சிறந்ததுன்ற. அவர் கேட்ட கேள்விக்கு பாருங்க, செயலை துறந்தால் பக்தியோடு செயல்படுதல் இரண்டுமே முக்தி தான். இப்ப செயலை துறத்தால் நம்ம என்ன பண்ணுவோம்? எந்த வேலையும் செய்யாம இருந்தோம்னா நம்ம என்ன பண்ணுவாரு பாத்தீங்கன்னா, அவர் சன்னியாசி எடுத்துக்கிறார், துறவரம் போறார். துறவரம் போகும்போது அவர் என்ன பண்ணுவார்? காட்டுக்கோ இல்ல ஒரு ஆசிரமத்திலேயோ எங்கேயோ ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு பகவானுக்கு பக்தி கொடுத்துட்டு இருப்பார். அது ஒரு துறவு தான், அது சிறப்பானதான், சிறப்பான செயல் தான். ஆனா பக்தியோடு செயல்படுவது இரண்டுமே முக்தி தான். பக்தியோடு எப்படி செயல்படும் பாத்தீங்கன்னா, நாம வந்து இப்ப நாம வந்து ஒரு குடும்பஸ்தனா இருக்கோம், ஒரு கிரகஸ்தனா இருக்கிறோம். நம்ம கிரகஸ்தனா இருக்கும், நம்ம என்ன பண்ணுவோம்? ஒரு குடும்பத்துல இருக்கும்போது நம்ம குழந்தைகளுக்கு நல்ல நல்ல பொசிஷன்ல கொண்டு வரணும், சமுதாயத்துல மேன்மையிடணும். அப்ப நம்ம அந்த செயலை விட முடியாது, நம்ம அந்த செயலை செஞ்சுதான் ஆகணும் இல்லைங்களா? பௌதிகமான செயல் செஞ்சுதான் ஆகணும். ஆனா அது என்ன சொல்றாருன்னா, பக்தியோடு செயல்படுன்ற. அப்ப பக்தியோடு செயல்படும் போது பாத்தீங்கன்னா அது அதர்மத்துல வராது. அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா, அகர்ம பணியில செய்ய ஆரம்பிப்பீங்க. விகர்மால இருந்து அகர்மால செய்ய ஆரம்பிச்சுங்க. நேற்று நம்ம பார்த்தோம் இல்லையா? அந்த பணி செயல்பட ஆரம்பிச்சு. அப்போ இது முக்தி அடையும். உண்மையான துறவரம் போறவனும் முக்தி கிடைக்குது. குடும்பஸ்தனா இருந்து கூட பகவானுக்கு பக்தி சேவை பண்ணிக்கிட்டு பணமும் சம்பாதிச்சுட்டு பற்றற்ற தன்மையா நம்ம செயல்படணும் பார்த்தீங்களா? அதுவும் முக்தி. ஆனா இவ் இரண்டிலும் செயலை துறைப்பதை விட பக்தி தொண்டு செயல்படுவது சிறந்தது. பகவானுக்கு முழு நேரம் பக்தி கொடுக்கணும் பாத்தீங்களா? அதுதான் சிறந்தது. அன்னன்னையே பக்தி கொடுக்கணும் நாம. அப்போ ஒரு லிமிட் மேல ஒரு 50 வயசுக்கு ஆன பிறகு நம்ம வனப்பிரச வாழ்க்கை வாழணும் இல்லைங்களா? குடும்பத்தோட இருந்தாலும் வனப்பிரச வாழ்க்கை வாழணும். அதுதான் உண்மையான துறவு. துறவுன்னா அதுதான் உண்மையான துறவு. அதுக்கப்புறமா நம்ம கோவில சர்வீஸ் பண்ணலாம், இல்ல நம்ம வீட்லயே இருந்து கூட கோவிலுக்கு போய் எவ்ரிடே வந்து கோவில போய் பக்கத்துல வந்து ஏதாவது நம்ம வந்து இது பண்ணலாம். வனப்பிரச வாழ்க்கை அதெல்லாம் காட்டுல போய் உட்கார்ந்து இருக்க முடியாது இல்லைங்களா? நம்ம எல்லாருமே நம்ம எல்லாம் குடும்பத்துல இருக்கிறோம், அதனால அந்த மாதிரி பண்ண முடியாது. அதனால இந்த மாதிரி சேவை நம்ம கண்டிப்பா நம்ம பண்ணலாம். சரி, இப்போ இந்த கதை ஒன்று பாருங்க. என்ன கதைன்னு பாத்தீங்கன்னா, நிற்கான்னு சொல்லிட்டு ஒரு மன்னர் இருக்கார், ஒரு சக்கரவர்த்தி. அவர் என்ன பண்றாருன்னா, வரவங்களும் நிறைய பேருக்கு தான தர்மம் நிறைய பண்ணுவார். அந்த மாதிரி தான தர்மம் பண்ணும்போது பாத்தீங்கன்னா, ஒரு அந்தணருக்கு 1000 பசுக்களை கொடுத்துட்டு கொஞ்சம் போல செல்வத்தையும், கொஞ்சம் போலன்னா அவருக்கு தேவையான செல்வத்தை கொடுத்து, அவருக்கு ஹாப்பியா ஆகிற மாதிரி செல்வத்தை கொடுத்து எல்லா விதமான தானத்தை கொடுக்குறாரு. நான் சொன்னது தானம், தர்மம் இல்ல, தானம். தானம் கொடுக்குறாரு. அத அந்த அந்த அந்தணர் வாங்கிட்டு போயிட்டார். இடையில கொஞ்ச நாள் பிறகு இதே மாதிரி வரவங்கலாம் தானம் கொடுத்துட்டு இருக்கும் போது அதே மன்னர் என்ன பண்றாரு, இன்னொரு அந்தணர் அதே மாதிரி வராரு. அப்ப அவருக்கும் வந்து பாத்தீங்கன்னா இதே மாதிரி தானம் கொடுக்குறாரு. 1000 பசுக்கால கொடுத்துட்டு அவருக்கு தேவையான செல்வங்கள் எல்லாம் கொடுக்குறாரு. அப்ப வாங்கிட்டு அது கிளம்பும் போது பாத்தீங்கன்னா, முதல் அந்தணர் வந்து அங்க நிக்கிறார். வந்து சொல்றார், மன்னா மன்னா, நீங்க 1000 பசுக்கள் கொடுத்தீங்க இல்லையா? அந்த ஒரு பசு வந்து உங்களுடைய குடிலுக்கு தெரியாம வந்துடுச்சு. நீங்களும் அந்த பசுமாட இங்க தானம் கொடுத்துட்டீங்க, என்னுடைய பசுமாடு அப்படின்னு கேட்கிறார் முதல் அந்தனர். அப்போ இரண்டாவது அந்தனர் என்ன சொல்றாரு, இப்ப கடைசியா வாங்கின அந்தனர் சொல்றாருன்னா, நான் எப்படி வாங்கினத
தானத்தை நான் எப்படி திருப்பி கொடுக்கறது, அது அது தர்மம் இல்லை அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்ப இங்க மன்னர் என்ன சொல்றாரு, அதுக்கு தேவையானது சன்மானத்தை நான் உங்களுக்கு நிறைய கொடுக்குறேன், அதான் தெரியாம போயிடுச்சு இல்லையா, அதனால நீங்க இது பண்ணீங்க, மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்றாரு. கேட்க மாட்டேன்றான். 2 பேரும் சாப்பிட்டு அவரு பள்ளியாவே போயிட்டார். பள்ளியாவே போய் ரொம்ப நாளா போய் துவாரகால போய் பள்ளியாவே கிடக்குறாரு. அதுக்கப்புறம் துவாரகால பகவான் அவதாரம் கொடுத்து அவருக்கு முக்தி அடைகிறார். ரொம்ப டீப்பா உள்ள போவேனா, அது லெவல் 2ல வரும்போது நம்ம விரிவா படிக்கலாம். இவரை பத்தி, நிர்காவை பத்தி நல்லா படிக்கலாம். அப்போ இந்த ஸ்டோரியில நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் பாருங்க. நாம அன்னைக்கே சொல்லியிருக்கோம் இல்லையா, தானம் வேறு தர்மம் வேறு நம்ம படிச்சிருக்கிறோம் இல்லைங்களா, ஏற்கனவே சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். தானம் கொடுக்கும் போது பாத்தீங்கன்னா நம்மள பந்தப்படுத்தும். ஆனா இது என்னோட தர்மம்னு சொல்லிட்டு கொடுக்கும் போது, தர்மம்னு சொல்லி கொடுக்குறோம், எப்படி கொடுப்பான்னா பகவானை மையப்படுத்தி கொடுப்பான். இதெல்லாம் இந்த செல்வங்கள் எல்லாம் கொடுத்தது யாரு? பகவான் தான் கொடுத்தார். இது அவருடைய செல்வம். அப்படி அந்த இதுதான் அவன் தானம் கொடுப்பான் இல்லைங்களா. அப்ப அதுதான் தர்மம். தானம்ன்றது நம்மளை பந்தப்படுத்தும். அப்ப நம்ம எந்த செயலுமே சரி, இப்ப நம்ம ஒரு பிள்ளைக்கு ஒரு நல்வழியில கொடுக்குறோம், அவனுக்கு வேதம் படிக்க வைக்கணும், ஒரு நல்ல கான்வென்ட்ல சேர்க்கணும், நல்ல ஒரு பொருளாதாரத்துல மேன்மை வரணும், ஆன்மீகத்தோட கலந்து வரும்போது, அப்போ நாம ஒரு தாய் தந்தரா இருந்து அந்த குழந்தைக்கு செய்யறது கடமை, நம்ம கடமை அது. ஆனா அதுதான் தர்மம். அதே குழந்தை நம்ம பிற்காலத்துல நம்மளை வளர்த்து, அவன் நல்லா வளர்ந்து பெரிய ஆள் ஆகி என்னை காப்பாற்றணும், என்னை எந்த ஒரு பிரச்சனை இல்லாம நல்லா வளர்க்கணும், என்னை வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது பெற்றவங்க நினைக்கிறாங்கன்னா பலனை எதிர்பார்க்கிறாங்க, பலனை எதிர்பார்த்து செயல்படுறாங்க. அது கடமைக்கு வராது இல்லைங்களா. நமக்குன்னு ஒரு கடமை இருக்கு இல்லையா. 50 வயசான உடனே வனவாச வாழ்க்கை வாழணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்ப நம்ம எப்படி சுகம் பாடணும்? 50 வயசுக்கு மேல நம்ம 60 வயசு கிட்ட என்ன பேரு வீட்டுல உட்காந்து நல்ல ஒரு பெரிய ஒரு ரூம் வீடை கட்டிட்டு ஃபர்ஸ்ட் கிளாஸா ஏசி ஃபுல்லா வச்சுட்டு நல்ல டைல்ஸ் எல்லாம் போட்டு நல்லா ஹாப்பியா நமக்கு மாசமான 50,000 60,000 வரா மாதிரி வருமானத்தை வச்சுட்டு வந்தோம்னா அது வாழ்க்கையே கிடையாது. அது வாழ்க்கை கிடையாது, அது பௌதிகம், அது பந்தப்படுத்தும். திரும்ப திரும்ப இங்கதான் வருவோம் நாம இல்லைங்களா. அப்ப அந்த மாதிரி எதிர்பார்த்து நாம பிள்ளைகளை செய்யறதே பாத்தீங்கன்னா அதுவே அதர்மம். பிள்ளைகளோட எதிர்பார்க்க கூடாது. நம்ம கடமை என்ன? பிள்ளை நல்லபடியா வளர்க்கணும், நல்ல இடத்துல அவன் போய் ஆபீஸ்ல உட்காரணும், சமுதாயத்தை நல்லபடியா கொண்டு போகணும். அதுதான் நம்மளுடைய கடமை, அதுதான் நம்மளுடைய தர்மம். அப்ப எதிர்பார்த்து செய்யும் போதுதான் இந்த மாதிரி கேள்விதான் வரும், இந்த மாதிரி பிரச்சனைகள் தான் வரும் இல்லைங்களா. கடைசியில பகவான் என்ன பண்றாரு, ஏன்னா அவன் செஞ்ச செயல் அது அறியாமல் செஞ்சதுனாலதான் அந்த மன்னர் பலியாவே போனார். அதுக்கப்புறம் பகவான் முக்தி கொடுக்கிறார். எதிர்பார்ப்பு இல்லாம நம்ம செயலை செய்யணும் இல்லைங்களா. அப்ப நான் கடமையை செய், பலனை எதிர்பார்க்க கூடாது. புலன் கட்டுப்பாடு கண்டிப்பா வேணும். இந்த 3மே நமக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். பலனை எதிர்பார்க்காம செய்து பாத்தீங்கன்னா வாழ்க்கையில ஒவ்வொரு விஷயத்திலையும் லாப நஷ்டம் கணக்கிடாம அமைதியாக வாழ. லாப நஷ்டத்தை நம்ம பார்த்துக்கிட்டு நம்ம செயல்பட்டோம்னா அந்த வாழ்க்கையை வாழ முடியாது. எப்ப பார்த்தாலும் பிரச்சனை தான் இருக்கும் இல்லைங்களா. இந்த ஆபீஸ்ல வேலை பார்க்கிறோம், 50,000 ரூபாய் சம்பளம் தராங்க, இது பத்தாது இல்லையா, இன்னொரு 10,000 எக்ஸ்ட்ரா கிடைச்சா நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இது அங்க போறோம். அங்க போன உடனே இன்னொரு 10,000 எக்ஸ்ட்ரா கிடைச்சா இப்படிதான் வாழ்க்கை போயிட்டே இருக்கும். இந்த 10,000 கிடைக்குதா மாசம், இதை வச்சு நம்ம வாழ்க்கையை ஹாப்பியா வாழலாமா? சந்தோஷமா வாழலாம், வாழ முடியும். அப்ப நம்ம வாழ்க்கையை சுருக்கிக்கணும். அப்பதான் தெய்வீகமான செயல்பாடு விரிஞ்சுக்கிட்டே போகும். ஆன்மீகம் விரிய விரிய பௌதிகம் குறைஞ்சுக்கிட்டே வரும். அதுதான் பகவான் பக்தி ஏத்துக்கிட்டாருன்னு அர்த்தம். ஒருத்தன் தன்னுடைய பௌதிக தன்மைய சுகத்தை குறைக்க ஆரம்பிச்சிட்டான்னா அவன் பக்தியை பகவான் ஏத்துக்கிட்டாரு. 2-3 நிலையில பகவான் பக்தி ஏத்துக்கிறாராம். முதல் நிலை பாத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு தெரிய வந்துடும். ரெகுலரா கோவிலுக்கு போவீங்க, சர்வீஸ் பண்ணுவீங்க, கோவில போய் சேவா பண்ணுவீங்க, பகவானுக்கு தேவையான எல்லா விதமான ஐஸ்வர்யம் எல்லா வேலையும் செய்வீங்க. அவருக்கு பூ ஜோடிச்சு கொடுக்கறதுக்கு, அவர் ட்ரெஸ் எல்லாம் ஸ்டிச் பண்ணி கொடுக்கறதுக்கு, கோவிலை சுத்தப்பட்டது, இந்த மாதிரி செய்யும் போது அந்த பௌதிகத்தன்மை குறைஞ்சிடும். அப்போ ஆன்மீகத்தன்மை விருத்தி அடையும். அந்த பக்தியை பகவான் கண்டிப்பா ஏத்துக்கிட்டார். இல்லைன்னா நீ அந்த சேவை செய்ய முடியாது, அந்த சேவை செய்யவே முடியாது நம்மளால. பகவான் ஏத்துக்கிட்டாதான், அவருடைய கருணை இருந்தாதான் ஏன் செய்ய முடியும், இல்லைன்னா செய்யவே முடியாது. அதுதான் முதல்நிலை பக்தி.
அந்த நிலையில இருக்கும்போது நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? இரண்டாம் நிலையெல்லாம் இன்னும் விவரம் படிப்போம். ஹரே கிருஷ்ணா. இதுலயே பாத்தீங்கன்னா இன்னும் ஒரு 4 விதமான சமுதாய தூண் இருக்கு. நம்ம சமுதாயத்துல 4 விதமான தூண். ஒரு பில்டிங் எப்படி 4 தூண் இருக்கோ அது மாதிரி நம்ம சமுதாயத்துக்கு 4 தூண். அந்த தூணை நம்ம எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். கருணை, சத்தியம், தவம், தூய்மை. கருணை, சத்தியம், தவம், தூய்மை. இந்த 4மே நம்ம சமுதாய தூண்கள். இப்ப கருணை சொல்றது வந்து பாத்தீங்கன்னா எல்லா உயிர் வாழியும் நாமும் கொல்லக்கூடாது, எல்லா ஜீவராசியும் நம்ம கொல்லக்கூடாது. கருணை இருக்கணும். குறிப்பா நம்மளோட என்ன சொல்றது பாத்தீங்கன்னா புலால் உண்ணக்கூடாது. புலால் உண்றத தவிர்த்துருங்க. யாராவது இருந்தீங்கன்னா கூட சரி தவிர்த்துருங்க. ஏன்னா உங்களுக்கு அந்த மாற்றம் ஏற்படும். நிறைய சேஞ்சஸ் கிடைக்கும் உங்களுக்கு. உடல் ரீதியாக நிறைய வித்தியாசங்கள் தெரிய ஆரம்பிச்சிடும் உங்களுக்கு. அந்த புலால் உண்ணக்கூடாது. ஏன்னா கருணை இருக்கணும். எது சொல்ல வரோம்னு நம்ம எவ்வளவு கிளாஸ்ல சொல்லியிருக்கணும். என்ன சொல்றது பாத்தீங்கன்னா இப்ப என்னுடைய பையனை எனக்கு முன்னாடி கண்ணு மூளை என்னை வந்து கட்டி போட்டாங்க. என்னைய மனைவி கட்டி போட்டாங்க. என் பிள்ளைய அடிச்சு கொள்றாங்க. அப்போ பெற்றவங்க என்ன சாபம் விடுவாங்க? சோ என் பையனை போட்டு கொள்றாங்களே, படுப்பாவீங்க, நல்லா இருப்பீங்களா அப்படின்னு நம்ம சாபம் விடுவோம் இல்லைங்களா? அதே மாதிரிதான் அனிமலுக்கு அந்த இது உண்டு. ஏன்னா உடல் தான் மாற்றம் ஏற்பட்டிருக்கு. உள்ள இருக்கிற சூட்சம உடல் மாறாது. இப்ப நான் தப்பு பண்ணா நான் ஆடாதான் போவேன், கோழியாதான் போவேன், மாடாதான் போவேன். ஆனா என் உடல் தான் மாறி இருக்கே தவிர என்னுடைய புத்தி, என்னுடைய மனம், என்னுடைய பொய் அகங்காரம் அந்த சூட்சம உடல் அளவுதான் இருக்கும். அதுக்கும் உணர்வு இருக்கு, எல்லாமே இருக்கு. அது சாபம் விடும். அந்த சாபத்தை நாம சாப்பிடறதுனால, அந்த மாமிசத்தை சாப்பிடறதுனால நமக்கு அந்த பாவம் வந்து சேரும். அதுதான் ஃபர்ஸ்ட் தூண். கருணை இருக்கணும். இரண்டாவது தூண் என்ன அப்படின்னா சத்தியம். சூதாட்டம் ஆடக்கூடாது. சூதாட்டமே ஆடக்கூடாது. இந்த கேம்பிளிங் சொல்றது. இன்னொன்னு சொல்லலாம், ஒரு கிட்ட பேசுறது ஒளிமறைவு இல்லாத பேசணும். முகத்துல ஒரு ஃபேஸ் வச்சிருப்போம், நமக்கு பின்னாடி ஒரு ஃபேஸ் இருக்கும். அந்த மாதிரி பேசவே கூடாது. எதுவா இருந்தாலும் டைரக்டா பேசணும். உள்ளவனை வச்சுக்கிட்டு இவன் நல்லவன் இல்லப்பா, இவன் கெட்டவன்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட போய் நல்லவன், நீ நல்லவன்பா அவனை போய் புகழ்ந்து பேசக்கூடாது. இந்த மாதிரி புகழ்ச்சி இதெல்லாம் வந்து சூது. ஒருத்தனை சந்தோஷப்பதான் நமக்கு ஏதாவது பலன் கிடைக்கும், அந்த மாதிரி பேசுறதெல்லாம் சூது இல்லைங்களா? அந்த மாதிரி செயல்பாடு இருக்கக்கூடாது. அதே மாதிரி சீட்டாட்டம், ரேஸுக்கு போறது, சோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து இதெல்லாம் சூது. இதை நாம தவிர்க்கணும். இது இரண்டாவது தூண். மூன்றாவது தூண் தவம். தவம்னா இந்த குடிக்கு அடிமையாவது, போதைக்கு அடிமையாவது, தேவையில்லாத வஸ்துக்களை சாப்பிடுறது, தேவையில்லாத பழக்கங்கள், இதெல்லாம் ஏன் சொல்ல வரேன்னு பாத்தீங்கன்னா இதெல்லாம் நம்மளுடைய ஆட்டோமேட்டிக். நான் இதுக்கு வந்து சாதாரணமா சொன்ன எப்படி சில பேர் புரியாது. காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா அந்த ரசோகுணம் வர ஆரம்பிச்சிடும், பொறாம குணம் வர ஆரம்பிச்சிடும். இதெல்லாம் சாப்பிட்டா, இதெல்லாம் செயல்பட்டா, இதெல்லாம் நடந்தா ஆட்டோமேட்டிக்கா ரசோகுணம் வந்துடும். ரசோ வரும், தமோலையும் வரும், தமஸ் குணம் மாறும் அந்த குணம். அதனால இதெல்லாம் தவிர்க்கணும். சிகரெட் பிடிக்கிறது, இந்த ட்ரிங்க்ஸ் பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து கண்டிப்பா அந்த தவம், நம்ம பேசுற விஷயங்கள்ல கரெக்டா பேசணும். இது நான் சமுதாய தூண்ல மூணாவது தூணா எடுத்து. நான்காவது தூண் தூய்மை. தூய்மைன்னு சொல்றதே வந்து பாத்தீங்கன்னா பிரபுஜிக்கும் மாதாஜிக்கும் 2 பேருக்கும் ஒண்ணுதான் தூய்மை இருக்கணும். இப்ப பிரபுஜிக்கு விளக்கமா வேதங்களை கொடுக்கப்பட்டிருக்காங்க. எனக்கு தெரியுங்களா, எந்த ஒரு பெண்ணும் சரி திருமணம் பண்ணிக்கணும்னா முறைப்படி திருமணம் பண்ணிக்கிட்டு தான் அவங்க கிட்ட வந்து தாம்பத்திய வாழ்க்கை இருக்கணும். தவறான பாலுறவு இருக்கக்கூடாது. திருமணம் பண்ணிக்கு பாலுறவு இருக்கலாம், திருமணம் பண்ணாத உறவுகள் வச்சிருக்கக்கூடாது, அடுத்தவங்களுடைய மனைவியை பார்க்கக்கூடாது, ஏறிட்டு பார்க்கக்கூடாது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு. அதே பிரபுஜிக்கும் சரி மாதாஜிக்கும் சரி 2 பேருக்குமே உண்டு. குறிப்பா பிரபுஜிக்கு தான் சொல்லிருக்கு வேதம். சோ அது என்ன சொல்றதுன்னா இது தவறான பாலுறவு கூடாது. அப்போ கருணைன்னா என்ன, புலால் உண்ணக்கூடாது இல்லைங்களா? அதே சத்தியம், சத்தியம் வந்து இந்த சூடுவாதெல்லாம் இருக்கக்கூடாது. தவம் சொல்றது வந்து பாத்தீங்கன்னா இந்த குடிக்க ட்ரிங்க்ஸ் பண்ற கூடாது. அதே மாதிரி தூய்மைன்னா தவறான பாலுணர்வு.
சோ இது மூணுமே இந்த 4மே நம்மளை பந்தப்படுத்தும். இது சமுதாய தூண். இது அப்போ பாவங்கள் குறைந்தால் ஆட்டோமேட்டிக்கா துன்பம் குறைய ஆரம்பிச்சிடும். நம்ம பாவத்தை குறைக்க குறைக்க நம்மளுடைய பிரச்சனைகள்லாம் குறைய ஆரம்பிச்சிடும். அப்ப அந்த குணம் வந்து என்ன மாதிரி செயல்படும் பாருங்க, சாத்வீகமா செயல்பட ஆரம்பிச்சிடும். இல்லைங்களா? ரொம்ப ஹாப்பியா நம்ம செயல்பட ஆரம்பிச்சிருவோம். மேக்சிமம் தவிர்த்துருங்க. இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தீங்களோ, ஆனா எதுக்கு எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா இறந்த காலத்தை நினைக்காதீங்க. சொல்றேன், எதிர்காலத்தை நினைங்க. எப்படி நினைக்கணும்னா, பகவான் கிட்ட இருக்குன்னு நினைங்க, என்கிட்ட இருக்குன்னு நினைக்காதீங்க. அதாவது உங்ககிட்ட இருக்குன்னு நினைக்காதீங்க. பகவான் கிட்ட எதிர்காலம் இருக்குது. இறந்த காலம் நான் நடந்து முடிஞ்சு போச்சு, அதை நினைக்காதீங்க. நிகழ்காலம் இருக்கு பாத்தீங்களா, அதை கையில பிடிச்சிங்க. நிகழ்காலத்தை நீங்க கையில பிடிச்சீங்கன்னா எதிர்காலம் பகவான் இருக்குது, அவர் செயல்பட ஆரம்பிச்சிருவாரு. நம்ம நிகழ்காலத்துல ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ராம ராம் ஹரி ஹரி, இந்த மந்திரம் மட்டும் பகவானுக்கு சொல்லிட்டே எதிர்காலத்தை அவர் தீர்மானிப்பாரு. நாம தீர்மானிக்கவே கூடாது, அவர் தீர்மானம் பண்ணுவார். பகவான் மேல நம்பிக்கை இருக்கணும், பொறாமை இல்லாம பகவான் மேல நம்பிக்கை வச்சு நாம ஸ்லோகம் சொல்லணும், ஹரிநாமம் சொல்லணும். சொல்லும் போது பாத்தீங்கன்னா அவர் கண்டிப்பா நமக்கு செயல்படுத்துவார். இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. மூன்றாவது ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நித்ய சனன்யாசி யோ ந த்வேஷ ந காங்க்ஷதி நிர்பந்தோ ஹி மகாபாஹோ சுகம் பந்தாத் பிரமுச்யதே. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எவன் ஒருவன் தனது செயல்கள் விளைவுகளுக்கு விருப்பு வெறுப்பு அற்றவனோ அவனின் நிரந்தரமான சன்னியாசி ஆவான். பலம் பொருந்திய புயங்களுடைய அர்ஜுனா, எல்லா இன்பமும் விடுபட்டுள்ள அத்தகைய பௌதிக பந்தங்களுக்கு எளிதில் வென்று முழுமையாக முக்தி அடைகிறான். சரிங்களா? விருப்பு வெறுப்புன்னு சொல்லும் போது எது வரும்? அது எல்லாம் பௌதிகம். அதே வந்து குடும்பத்துல இருக்கும்போது இந்த பௌதிகத்துல செயல்படும் போது நமக்கு பிரச்சனைகள் வரதான் செய்யும். ஒருத்தன் திடீர்னு சேலரி கொடுக்க மாட்டான், 10 நாள் தள்ளி கொடுப்பான் ஒரு ஆபீஸ்ல. நமக்கு ஒரு இடத்துல பணம் வர இடத்துல வராம இருக்கும், ஒருத்தன் பிரச்சனை பண்றாரு, இதெல்லாம் ஏற்றத்தாழ்வு வரதான் செய்யும். அதை சமநோக்கில் எடுத்துக்கணும். எப்படி எடுத்துக்கணும் பாத்தீங்கன்னா, இதெல்லாம் நம்ம செஞ்ச கர்மா, இதெல்லாம் நம்ம செஞ்ச கர்மா. அந்த கர்ம தகுந்த மாதிரி நம்ம வாழ்க்கையை கொண்டு போகணும், ஹரிபக்தியோடு கொண்டு போகணும். இல்லைங்களா? அப்போ அவர் என்ன சொல்றாரு பாருங்க, விருப்பு வெறுப்பு, இன்பம் துன்பம், அதுல எல்லாமே வரும். பகல் இரவு மாறி மாறி வரும்போது இது வரதான் செய்யும். அது எதுல வரும்? பௌதிகத்தில் இருக்கும்போது தான் வரும். அது இல்லாம அதை பத்தி கவலைப்படாம இருக்கான் பாருங்க, அவன் தான் சன்னியாசி, உண்மையான சன்னியாசி. அப்ப பலம் பொருந்திய பெருமாள் ஆச்சுன்னா எல்லா இருமிலிருந்து விடுபட்டுள்ள தன்மையா இருக்கணும். அப்ப பௌதிக பந்தத்தை எளிதில் வென்று முழுமையாக முக்தி அடைகிறான்ற. அப்போ வாழ்க்கையில் நம்ம குடும்பத்தோட இருக்கும்போது சில பற்றற்ற தன்மையை நம்ம செயல்படும் போது பாத்தீங்கன்னா, கண்டிப்பா நம்ம குடும்பத்துல ஒரு பிரச்சனை வந்துடா, அந்த பிரச்சனை எப்படி சொல்யூஷன் சரி பண்ணணும் அதுன்றத நீங்க பார்த்து பக்குவமா செயல்பட்டீங்கன்னாவே போதும். அது எப்படி வரும்? பக்தி மார்க்கத்துல இருக்கும்போது வரும். பக்தி மார்க்கத்துல இருக்கும்போது, ஏன்னா இதெல்லாம் சொன்னா ஒரு மாதிரி இருப்போம், ஒரு மாதிரி டக்குனு புரிஞ்சுக்க முடியாது. இந்த 18 அத்தியாயம் நீங்க முடிச்சுட்டு பாருங்க, அப்புறம் உணர்வீங்க. ஏன்னா இது வரைக்கும் நம்ம அப்படித்தானே வாழ்ந்தோம், பௌதிக தன்மையோட வாழ்ந்துட்டு இருக்கோம் இல்லைங்களா? ஆன்மீகத்தை எப்படி பண்ணுவோம்? ஊறுகாய் மாதிரிதான். பெரிய ஒரு வாழை இருக்கும், பெருசா பாத்தீங்கன்னா எல்லா பதார்த்தம் இருக்கும், ஊறுகாய் மட்டும் தௌலுன்னு இருக்கும். அது மாதிரிதான் நம்ம சாமி கும்பிட்டு கோவிலுக்கு போறது, சாமி கும்பிட்டு எல்லாமே அப்படிதான் செஞ்சுட்டு இருக்கோம். நம்ம நடைமுறை அப்படிதான் வந்துட்டு இருந்தது. இனி வர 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 வரதான் இனி பகவத்கீதை 18 முடிஞ்ச பிறகு பாருங்க, உங்க வாழ்க்கைய திருப்பி போடும். வீட்டுல ஒரு எறும்பு கூட நீங்க கொல்ல மாட்டீங்க. அப்படி எப்படி நம்ம பிள்ளையை அடிப்பீங்க, மனைவி அடிப்பீங்க, கணவன் திட்டுவீங்க, எப்படி செய்வீங்க? எதுவுமே செய்ய மாட்டீங்க. சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. இதுக்கு ஒரு சின்ன ஒரு விளக்கம் பார்க்கலாம். விளக்கம்னா இது ஒரு நம்மளுடைய ஆச்சாரி ஹரிதாஸ் சாகு. இவர் பாத்தீங்கன்னா நம்ம பகவான் சைத்தன்யரோட ஒரு முக்கியமான சீடர். இவரும் இப்ப நித்யானந்த பிரபு இருக்கிறார், அத்வைத்தர் இருக்கார், கதாதாரர் இருக்கார். அது மாதிரி ஹரிதாஸ் தாகூர் இவர் பிறப்பால் ஒரு இஸ்லாமியர், கல்கட்டாவில் பிறக்கிறார். இவங்க 2 பேரும் அனந்தமி இருக்காங்க. அவரை பத்தி பின்னாடி படிக்கலாம், இவரை மட்டும் படிக்கலாம். இவர் என்னன்னா, அந்த கல்கட்டா அந்த நவாப் கிட்ட ஒரு மினிஸ்டரா அவர் இருந்தவர், ஒரு அமைச்சரா இருந்தவர் நவாப் கிட்ட, இஸ்லாமியர். அப்போ பகவான் சைத்தன்யர் 1400 வருஷத்துக்கு அந்த டைம்ல பகவான் அவதாரம் கொடுத்தாரு இல்லையா, அந்த லீலையில இவரும் கலந்துருக்கிறார். இவர் என்ன பண்ண, பகவானுடைய
அந்த சங்கத்துல ஐக்கியமாயி கடைசியில ஹரிபக்தியோடு இருந்து பகவான் நாமத்தை ஒரு நாளைக்கு 3 லட்சம் மரிநாமத்தை சொல்லுவார். ஒரு நாளைக்கு 3 லட்சம் மரிநாமம் சொல்லுவார். அந்த மாதிரி பகவானுக்கு பக்தி கொடுக்க ஆரம்பிச்சார். உடனே அந்த ஊரு நவாப் என்ன பண்றாரு, இவன் ஏற்கனவே நம்மளுடைய இஸ்லாமிய சமுதாயத்துல இருந்து இங்க இருந்து மாறி போயிட்டான், அவனை எப்படியாவது நம்ம கவர் பண்ணி, அவன் கூட இன்னொருத்தர் இருக்கிறார், நவாப் கூட ஒருத்தர். அவர் எப்படியாவது அவர் நவாப் கூட ஒரு சில விட்டார். சரி, அவன் பக்தியில போயிட்டான், அந்த இதுல சனாத தர்மத்துல ஃபாலோ பண்ண போயிட்டான், அவனை விட்டுருன்னு தான் சொன்னார். அவனை கூட இருக்கும் விட மாட்டேன்றாங்க. அதுக்கப்புறமா அவன் என்ன பண்றாங்க, சரி உனக்காக நான் வேணா அவனை எப்படியாவது வழி பண்ணி இழுத்துன்னு வரேன்னு சொல்லிட்டு ஒரு வேசியை அனுப்புறாங்க. விலை மாத ஒரு வேசியை அனுப்புறாங்க. அந்த அம்மா என்ன பண்ணுது, நேரா வருது, வந்து ஹரிதாஸ் தாகூர்கிட்ட கேக்குது, ஐயா நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேச வேண்டியிருக்கு அப்படின்னு. அவர் தாகூரார் என்ன சொல்றாரு, ஹரிதாஸ் தாகூர் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுமா, நான் பகவான் ஹரிநாமத்தை சொல்லிட்டு இருக்கேன், இந்த ஹரிநாமம் முடிஞ்ச உடனே ஜபம் முடிஞ்ச உடனே நான் உனக்கு கூட பேசுறேன். சரின்னு சொல்லிட்டேன் அந்த அம்மா. நான் சிம்பிளா தான் சொல்றேன், லெவல் 2ல வந்தீங்கன்னா பெருசா சொல்லலாம், இது கதை ரொம்ப பெருசு, ரொம்ப நல்லா இருக்கும், அற்புதமா இருக்கும், பின்னாடி சொல்றாங்க, வேண்டாம் லெவல் 2ல ரொம்ப சொல்றேன். அப்புறம் இந்த அம்மா என்ன பண்ணுது, ஓரமா நின்றுட்டு நிக்குது. இவர் பாட்டுன்னு ஹரிநாமத்தை சொல்ல ஆரம்பிச்சுட்டாரு. அவர் பாட்டுன்னு சொல்லிட்டே இருக்கிறாரு. அப்ப இந்த அம்மா பாத்துக்கிட்டே இருக்கு. ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் வரும்னு பார்த்தா வரல. ஏன்னா ஒரு நாளைக்கு 3 லட்சம் ஹரிநாமத்தை சொல்றவர் எத்தனை 120-190 ரவுண்டுக்கு மேல போய் நிக்குது அவர் பாட்டுன்னு. அப்ப இந்த அம்மா பார்த்து, சரி இன்னைக்கு விட்டுலாம், நாளைக்கு வந்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே வீட்டுக்கு அது கிளம்பிடுது. மறுநாள் வருது. இதே 2-3 நாள் அப்படியே தொடர்ந்து வரும்போது இந்த அம்மாக்கு, ஏன்னா ஹரிநாமத்தை காதால கேட்குது இல்லையா, பகவான் நாமத்தை காதால கேட்டாவே போதுமே, முக்தி தானே, அந்த குணம் எல்லாம் மாற்றம் ஏற்படும். கடைசியில் அந்த அம்மா என்ன பண்ணிட்டாங்க, பகவானுடைய முழு நேர பக்தி ஆயிட்டாங்க. இன்னொன்னு வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு பாத்தீங்கன்னா, ஒரு வேசியாகப்பட்டவள் கருடபுராணத்தில் சொல்லப்பட்டிருக்கு. ஒரு வேசியாகப்பட்டவள் பாத்தீங்கன்னா 7 கல்பம் வந்து அதல பாதாத்துல இருந்தாகும். 7 கல்பம் அதல பாதாத்துல இருந்தாகும். அப்படிப்பட்ட அந்த ஆத்மா கடைசியில முக்தி அடையுது. எப்படி, பகவான் அருளல, பகவான் நாமத்தை காதல கேட்குது, அதுவும் நாமத்தை சொல்ல ஆரம்பிச்சு. ஹரிதாஸ் தாகூருக்கு எல்லா விதமான பணிவிடை செய்ய ஆரம்பிச்சு இந்த ஆத்மா. இதே வந்து பாத்தீங்கன்னா பத்ம புராணத்துல சிவபெருமன், ஐயன் சிவபெருமன் என்ற தாயார் கிட்ட சொல்ற அந்த ஃபர்ஸ்ட் அத்தியாயத்தோட மகிமை சொல்ற, பகவத்கீதையோட ஃபர்ஸ்ட் அத்தியாயத்தோட மகிமை. அதுல ஒரு மாடு, காள மாடு வந்து பாத்தீங்கன்னா உயிருக்கு போராடிட்டு இருந்தது. போராடிட்டு இருக்கும்போது அங்க வீதி வழியா போறவங்க எல்லாருமே என்ன பண்றாங்க, இந்த காள மாடு இவ்வளவு கஷ்டப்படுது, முக்தி கொடுக்கணும் இல்லையா, அதனால என்ன பண்ணிருக்காங்க, எல்லாருமே அவங்கவுங்கள கிட்ட என்னென்ன புண்ணியம் பண்ணாங்களோ அந்த காள மாட்டுக்கு சேரட்டும்னு சொல்லிட்டு அவங்க கங்கா நீரை விட்டு அதுக்கு கொடுக்குறாங்க, தியாகம் பண்றாங்க. ஆனா அந்த காள மாடு ஒரே கஷ்டப்பட்டு தான் இருக்கு. எல்லாரும் போய் கொடுக்குறாங்க, அந்த அப்போ அந்த காள மாடு இறக்க மாட்டேங்குது, முக்தி கிடைக்க மாட்டேங்குது, கஷ்டப்பட்டுட்டே இருக்கு, உயிருக்கு போராடிட்டே இருக்கு. அப்ப அந்த வழியா ஒரு வேசி வரா. அந்த அம்மா என்ன பண்ணுது, நான் என்னத்த புண்ணியம் பண்ணிருக்க போறேன், தெரிஞ்சோ தெரியாம இதை பண்ணிருக்கலாம், சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா முக்தி கொடுக்கும். அந்த அம்மா வந்து நான் செஞ்ச புண்ணிய காரியங்கள், இந்த தானம் கொடுக்குறேன். உடனே அந்த காளமாடு முக்தி கிடைக்கும். அப்ப அந்த வீதியில உள்ளவங்க எல்லாருமே பாக்குறாங்க, ரொம்ப ஆச்சரியமா, இவரு வேசிப்பா, இவ என்ன புண்ணிய காரியம் பண்ணிருப்பா, இவ கொடுத்த உடனே அது முக்தி கிடைச்சிச்சு, எல்லாமே ஆச்சரியமா பாக்குறாங்க. அந்த முக்தி கிடைச்ச ஆத்மா திரும்ப வருது, கீழே வந்து இந்த வேசிக்கிட்ட கேக்குது, நீ என்ன புண்ணிய காரியம் பண்ண எனக்கு முக்தி கொடுத்த அப்படின்னு சொல்லி கேக்குது. உடனே அந்த அம்மா சொல்லுது, வேசி எனக்கு அதெல்லாம் தெரியாது, என் வீட்டுல ஒரு கிளி வளர்க்குறேன், அந்த கிளி எப்பவுமே வந்து ஏதோ ஒண்ணு சொல்லிக்கிட்டே இருக்கும், அது என் காதால கேட்பேன், அவ்வளவுதான். சரி வா உடனே உங்க வீட்டுல கிளியை பார்க்கலாம்னு சொல்லி கிளியை போய் பார்க்க போறாங்க. அப்ப அந்த கிளி வந்து அது என்ன சொல்லுதுன்னா, ஒண்ணு இல்லைங்க, ஒரு வேடம் என்னை வந்து காட்டுல இருந்து புடிச்சுன்னு வந்துட்டான், புடிச்சிட்டு வந்து ஒரு முனிவர்கிட்ட எனக்கு ஒப்படைச்சிட்டான். அந்த முனிவர் என்ன பண்ணாரு, அந்த பிள்ளைகளுக்கு ஸ்ரீமத் பகவத்கீதையில முதல் அத்தியாயத்தை பாராயணம் பண்ணுவார், 46 பதமும் பாராயணம் பண்ணுவார். அதை எவ்ரிடே பண்ணும்போது அதை கேட்டு கேட்டு நானும் பண்ண ஆரம்பிச்சேன். அப்ப அந்த முனிவர்கிட்ட இருந்து
ஒரு வேலை என்ன பண்ணா, எனக்கு திருடன் கடைசி வந்து இந்த அம்மாட்ட ஒப்படைச்சிட்டான். இந்த வேசிக்கிட்ட என்ன ஒப்படைச்சிட்டான். இந்த வேசி என்ன பண்ணா, என்ன கூண்டுல போட்டு என்ன வளர்த்துனுக்கிறான். எனக்கு தேவையானது பலகாரம் எல்லாம் கொடுத்து வளர்த்துனுக்கிறான். நான் டெய்லி பாராயணம் பண்ணுவேன் முதல் அத்தியாயத்தை அப்படின்னு. அப்போ இந்த முதல் அத்தியாயத்தை ஸ்ரீமத் பகவத்கீதை அத்தியாயத்தை பாராயணம் கேட்டு கேட்டு இந்த அம்மாவுக்கு அது பலன் கிடைச்சது பாருங்க. இல்லைங்களா? பகவத்கீதை வந்து ஒரு அத்தியாயமும் நமக்கு அவ்வளவு சிறப்பு. அது இது யார் சொல்றா? ஐயன் சொல்றார். ஐயன் சிவபெருமான் தாயார்கிட்ட சொல்றார். இது வந்து ஃபர்ஸ்ட் அத்தியாயத்தோட மகிமையை சொல்றார். அது மாதிரி யாரா இருந்தாலுமே சரி, பகவான் நாமத்தை காதால கேட்டாவே போதும். அப்ப நம்ம வாயால சொன்ன எப்படி இருக்கும் பாருங்க. எறும்பு கூட முக்தி அடையுங்க. கண்ணுக்கு தெரியாது ஜீவராசி அங்கங்க இருக்கு. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 இது சொல்லிட்டே இருந்தா போதும். எல்லா ஜீவராசியும், கண்ணுக்கு தெரியாத ஜீவராசி நம்ம உடல்ல இருக்கு, நம்ம ஸ்கின்ல இருக்கு, நம்ம தலையில இருக்கு, எங்க பார்த்தாலும் கண்ணுக்கு தெரியாத உயிரினங்கள் எல்லாமே முக்தி அடையும். பகவான் நாமத்தை சொல்லணும் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 10வது பதம் அத்தாஜி. ஹரே கிருஷ்ணா. ब्रह्मण्यादाय कर्माणि ब्रह्मगण्यात्या कर्माणि संगम त्याक्त्वा करोति यः लिप्यते न स पापेन पद्मपत्रम् इवाम्बसा. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, அழகா படிச்சீங்க. அதாவது தனது கடமையை செய்து பலனை பரமபுருஷ பகவானுக்கு அர்ப்பணிப்பவன் தாமரையில எவ்வாறு நீர் தீண்டப்படுவதில்லையோ அது போல அவன் பாவ விளைவுகளும் தீண்டப்படுவதில்லை. இப்போ இந்த தண்ணில ஒரு குளத்துல ஒரு தாமரை இலை இருக்கு. அந்த இலை மேல அதோட தண்ணி பட்டுதுன்னா அந்த குளத்துக்குள்ளேதான் இருக்கு. ஆனா தண்ணி பொட்டுதா பாருங்கண்ணே, ஒட்ட மாட்டேங்குது இல்லையா? அதே மாதிரிதான் நம்மளை சுத்தி இயற்கை இருக்கு, இந்த பிரகிருதி இருக்கு, இந்த பௌதிகம் இருக்கு. அதுக்குள்ள இருந்தாலும் நாம அதுல உள்ள போயிடக்கூடாது. பற்றற்ற தன்மையை நாம செயல்படணும் இல்லைங்களா? அந்த பற்றற்ற தன்மையை செய்யும் போது எப்படி செய்ய முடியும்? தன்னுடைய கடமை, நம்மளுடைய என்ன கடமை, அந்த நம்ம என்ன செயல் செய்யறோமோ அதான் கடமை. பிராமணனா பொறுத்திருக்கான், ஒரு ஆபீஸ்ல வேலை பார்க்கறான்னா என்ன மாதிரி வேலை பார்க்கறாருன்னா அதுக்கேத்த வர்ணம் அவர். ஒரு சூத்திரனா வேலை பார்க்கறாருன்னா அதுக்கு என்ன கடமையோ அதை செய்யணும். என்ன கட்டுப்பாடு, அந்த கட்டுப்பாடு அவர் ஃபாலோ பண்ணணும். அது எப்படி பண்ணணும்? பகவானை மையப்படுத்தி செயல்படணும் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. இப்போ இந்த படத்துல பாருங்க, சில பிரபுபாதா எவ்வளவு அற்புதம் பண்ணிருக்காரு பாருங்க. இப்போ ஹரிதாஸ் தாகூர் வந்து பகவான் நாமத்தை சொல்லி சொல்லி சொல்ல அந்த அம்மாவுக்கு முக்தி கிடைச்சது இல்லையா? அது வந்து 1400 வருஷத்துக்கு, அது 1400 கிடைச்சது. ஆனா இந்த வாழ்நாள், இந்த 2000த்துல, அதாவது போன நூற்றாண்டுல சில பிரபுபாதா பாருங்க எப்படிப்பட்ட அற்புதங்கள் எல்லாம் பண்ணிருக்காரு பாருங்க. எவ்வளவு பேருக்கு தீட்சை கொடுத்துருக்காரு தெரியுங்களா? அயல்நாட்டுல எல்லாம் போய் நம்முடைய சனாத தர்மத்தையும் ஸ்ரீமத் பாகவதம், ஸ்ரீமத் பகவத்கீதையை பிரச்சாரம் பண்ணி எவ்வளவு பேருக்கு சனாத தர்மத்தை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சாங்க வெளிநாட்டுல உள்ளவங்க. இன்னைக்கும் பாருங்க ஏகப்பட்ட பேர், அவருடைய வாழ்நாள்ல ஏகப்பட்ட பேர் தீட்சை கொடுத்துருக்காரு. இதெல்லாம் ஒரு புனிதமான செயல் இல்லைங்களா? இப்ப நாமெல்லாம் கீதையை படிக்கிறோம், கேட்கிறோம், அதை நம்ம செயல்ல கொண்டு வந்து நம்மளால தீட்சை கொடுக்க முடியலாலும் பரவாயில்ல, மத்தவங்க இந்த கீதையை கொண்டு போய் மத்தவங்க சேர்க்கணும். நம்ம எல்லாருமே அந்த செயல் நம்ம செய்யும். அதுக்குதான் நம்ம ஜனனம் வந்திருக்கோம், அதுக்குதான் நம்ம இந்த லோகத்தையே வந்திருக்கிறோம். நம்ம கூட சப்ஜெக்ட் என்ன பார்த்தீங்கன்னா நம்ம மனைவி, தன்னுடைய பிள்ளைகள், இவங்கெல்லாம் நம்ம கூட வந்திருக்கிறாங்க, உதவுதான் அது இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. ஏன் சில பிரபுபாதாக்கே குழந்தைகள் இருக்கு, அவங்களுக்கும் பிள்ளைகள் இருக்காங்க, பொம்பளை பிள்ளைங்க இருக்காங்க, எல்லாமே இருக்கிறாங்க. ஆனா அவர் வந்து என்ன, ஒரு குறிப்பிட்ட வயசு வந்தோடனே ஒரு சன்னியாசி எடுத்துக்கிட்டார். ஹரே கிருஷ்ணா. 18வது பதம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. विद्याभ्यय संबेन ब्राह्मणे कविहस्तिनि शूनि सैव स्वपाके च पंडिताः समदर्शिनः. हरे कृष्ण. அடக்கமுள்ள பண்டிதர்கள் தங்களது உண்மை ஞானத்தின் வாயிலாக கற்றறிந்த தன்னடக்கம் உள்ள பிராமணன், பசு, யானை, நாயை தின்பவன் என அனைவரையுமே சமநோக்கில் காண்கின்றார் இல்லைங்களா? இதுக்கெல்லாம் ஸ்டோரி இருக்கு, ரொம்ப பலமான ஸ்டோரி. 3 ஸ்டோரி சொல்லலாம் இதுக்கெல்லாம். இது ஸ்ரீமத் பாகவத்திலே சொல்லப்பட்டிருக்காங்க. ஆனா இப்ப நமக்கு டைம் இல்லை,
அதனால லெவலுக்கு வாங்க. 2வது லெவலுக்கு வரப்போ ஒரு ஸ்லோகத்துக்கும் அழகா ஸ்ரீமத் பாகவத் வந்து ஸ்டோரி எடுக்கலாம். என்ன சொல்றாரு பாருங்க, ஒரு பிராமணன், நம்ம ஒரு பிராமணன் வர்றாருன்னா நம்ம கையெடுத்து கும்பிடுவோம். ஏன்னா அவர் திலகம் விட்டுருப்பார். அவரு கொடுக்குறோமோ இல்லையோ அவருடைய திலகத்துக்கு கொடுப்போம். திலகம் வந்து பகவானுடைய நாமம் இல்லையா, அது பகவானுடைய இல்லையா. அப்ப நம்ம ஒரு கண்டி மாணவர் பார்த்தா கும்பிடுவோம் இல்லைங்களா. பசுவை பார்த்தா தொட்டு கும்பிடுவோம். யானையை பார்த்தாலும் வரான், கஜேந்திரம் வரான் அப்படின்னு கும்பிடுவோம். நாயை பார்த்தா நம்ம என்ன சொல்லுவோம், பைரவர் வராதா அப்படின்னு கும்பிடுவோம் இல்லைங்களா. அப்ப நாயை தின்பவனை பார்த்தா நம்ம என்ன எப்படி நினைப்போம், இந்த நாயை அடிச்சு சாப்பிடுறாங்களே, அப்ப அவன் என்ன, அவனை பார்த்தா நம்ம என்ன பண்ணுவோம், அவனையும் கையெடுத்து கும்பிடணும். ஏன்னா அவனுக்கு கும்பிட தேவையில்லை, அவன் செயலை பார்த்து கும்பிட தேவையில்லை, அவன் எப்படி வேணா இருக்கு போட்டோம். ஆனா அந்த ஜீவராசிக்குள்ளேயே பரமாத்மா இருக்கிறார். அதுதான் சொல்றேன் இந்த படத்துல. அயோக்கியம் இருந்தாலும் சரி, கெட்டவனா இருந்தாலும் சரி, அதை நாம தீர்மானம் பண்ணக்கூடாது. அவனுக்குள்ளேயே பரமாத்மா இருக்கிறார். அவனும் இந்த வாழ்க்கை ஜீவ இது இங்க வந்து பிறந்து இருக்கிறான். அவனுக்குள்ளேயே பரமாத்மா இருக்கிறார். அவன் செயல் தான் அயோக்கியத்தனமா செய்யலாம், அது அவனுடைய கர்மா அது. ஆனா அந்த உடல் கிடைச்சிருக்கு இல்லையா, அதுக்குள்ள பரமாத்மா இருக்கிற இல்லையா, அதுக்குள்ள மரியாதை நமக்கு. அதுதான் சொல்ற, அடக்கமுள்ள பண்டிகர் தங்களை உண்மை ஞானத்தின் வாயிலாக கட்டறிந்த அடக்கம் உள்ள பிராமணன், பசு, யானை, நாயை தின்பவன் என அனைவருமே சமநோக்கில் காண்கிறான். அவன் தான் கர்ம யோகி. ஐயோ வராருப்பா, இஸ்லாமியர் வராருப்பா, ஐயோ அவர் இது வராருப்பா, இவர் வராருப்பா, அவர் வரப்பா, நம்ம வேற்றுமையே பார்க்க கூடாது. நீங்க நபிகள் நாயகம் அங்க போனா கூட சரி, ஒரு சர்ச்சுக்குள்ள போனாலும் சரி, ஒரு மசூதிக்குள்ள போனாலும் சரி, அங்க போய் என்ன பண்ணுவீங்க, அல்லாஹ் பகவான நினைங்க, கிருஷ்ண பரமாத்மாவை நினைங்க. இயேசு பிரான் சிலுவையில அரைஞ்சிருக்கிறாங்க, அவரையும் போய் நினைங்க. எப்படி நினைப்பீங்க, பகவானையும் நினைங்க. ஏன்னா அவருக்குள்ளேயும் பரமாத்மா இருக்கிறார். அவங்க அறியாமையில மாற்றம், அவ்வளவுதான், அதுல மாற்றிட்டாங்க, அவ்வளவுதான். எல்லாருமே நீங்க அதே அங்கதான் போனீங்க. எப்படி ஆண்டாள் தாயார் எப்படி அலங்காரம் எல்லாம் பண்ணிட்டு கண்ணாடில போய் பார்த்தாங்கன்னா யார் தெரியவா, அவங்க முகமா தெரியும், பகவான் தான் நிற்பார் இல்லைங்களா. அது போலதான் நம்ம சுத்தப்படுத்தி நம்ம எல்லாம் போய் கண்ணாடியில போய் மேக்கப் பண்ணா பகவான் தான் தெரிவார் இல்லைங்களா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 22வது பதம். हरे कृष्णा। ये ही संस्पर्शजा भोगा दुःख योने येमते आत्यन्दवन्दः कौन्तेय न देषु रमते बुधः। हरे कृष्णा प्रभु। ஹரே கிருஷ்ணா. ஜட புலன்களின் தொடர்பினால் வரும் இன்பம் துன்பங்கள் காரணம் இருப்பதால் அறிவுடையவன் அதில் பங்கு கொள்வதில்லை இல்லைங்களா. புத்தியின் மகனே, இத்தகைய இன்பங்கள் ஆரம்ப முடிவு இருப்பதால் அறிவுடையவன் இவற்றில் விட மகிழ்ச்சி அடைவதில்லை என்றார். உண்மைதானே. பௌதிகத்தன்மை இருக்கும்போது கண்டிப்பா விடிச்சு அடையதான் செய்வோம். இன்னொரு விளக்கம் சொல்லட்டுங்களா. எவ்வளவு ஆச்சாரிய ஒண்ணு சொன்னார், ரொம்ப அழகா சொல்லுவார். அவர் என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, மனதால செய்யற செயல், உடலால செய்யற செயல், அது என்னைக்குமே நம்மளை பந்தப்படுத்துமா. அதுதானே உண்மை இல்லைங்களா. இப்ப நம்ம உடலால ஒரு விஷயம் செய்யறோம்னா நமக்கு ஹாப்பி கிடைக்குது, சந்தோஷம் கிடைக்குது, ஒரு திருப்தி அடையுது. ஆனா அடுத்த நேரம் துன்பத்தை கொடுக்கும் உடலால செய்யற செயல்னால. அதே மாதிரி மனதால செய்யற செயலையும் பார்த்தீங்கன்னா சாந்தி கிடைக்கும், ஆனா அடுத்த நேரம் துன்பத்தை கொடுக்கும். ஆனா உள்ள இருக்கிற ஆத்மா இருக்கு இல்லையா, பகவானுடைய யோகமய சக்தி, ஆத்ம சக்தி இருக்கு இல்லையா, அந்த ஆத்ம ரூபத்துல நீங்க செஞ்சீங்கன்னா அதுதான் சச்சித்தானந்தம். அது விழிச்சே கிடையாது. ஏன்னா அது என்ன சொல்லும் தெரியுங்களா, பகவான் கோயில போய் சுத்தப்படுத்துறா போடா, அவர் போய் சேவை பண்றா போடா, அங்க போய் பகவத்கீதை படிடா, பகவத்கீதை மத்த பிரச்சாரம் பண்ணா, அதை பண்றா இதை பண்றா, அது சொல்லும். அதோட பண்பு குணம் அதுதான். ஆனா உடல் அப்படி கிடையாது, சுகத்தை தேடி போகும். மனசு என்ன பண்ண தெரியுமா, அதை விட டபுளா தேடி போகும். அது குறைக்கும் இல்லையா. அதுதான் சொல்றது. அதுல இன்பம் துன்பம் மாறி மாறி வரதான் செய்யும். அறிவுடையவன் அதுல கலந்துக்கவே மாட்டான். அப்ப அந்த உடலாலையும் புத்தியாலையும் செயல்படவே மாட்டான், மனதாலையும். அவனோட செயல்பாடு எப்படி தெரியுமா இருக்கணும், பகவானை நினைச்சு இதே உடலை, இதே புத்திய, இதே மனத்தை பகவானை மையப்படுத்தி செஞ்சானா அவன் முக்தி அடைவான். அப்ப பௌதிகத்துல செயல்படும் போது விழிச்சு அடையலாம் இல்லைங்களா. 23வது பதம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. யாராவது படிக்கிறீங்களா? 23வது பதம். हरे कृष्ण। शक्नोति हैवहाः सोढुं प्राक्शरीर विमोक्षणात् कामक्रोध त्वं वेगं संयुक्त स सुखी नरः। हरे कृष्ण प्रभु जी। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஒருவனால் தனது தற்போதைய உடலை நீக்கும் முன்பு ஜடப்புலங்களை உத்திகளால் பொறுத்துக் கொள்ளவும்
காமத்தையும் கோபத்தையும் கட்டுப்படுத்த முடிந்தால் அவன் நன்கு நிலை பெற்றவனாகி உலகிலே அவன் மகிழ்ச்சியோடு இருப்பான். நம்ம 3ஆம் அத்தியாயத்துல படிச்சோம், என்ன படிச்சோம்? காமத்தை பத்தி படிச்சோம். காமம் எப்படி வருது? பற்றோட வருது. பற்று மோகம், மோகத்தினால காமம் வருது, காமத்தினால கோபம் வருது, கோபத்தினால நாம வீழ்ச்சியடைகிறோம், தண்ணியில இழக்கிறோம் நாம, இல்லைங்களா? அப்போ இந்த உடலை நாம விடும்போது குறைஞ்சபட்சம் ஹரிநாமத்தை சொல்றது முயற்சி பண்ணணும். எதுக்காக நம்ம ஆச்சாரிகள் சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஹரிநாமம் சொல்ல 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 இப்ப நம்ம தடுக்கி கீழே விழ போனா கிருஷ்ணா அப்படின்னுவோம், கிருஷ்ணா டக்கு கையில் தூக்குவார், டக்குன்னு கையில் தூக்குவார். நம்ம முன்னாடி என்ன பண்ணுவோம்? அம்மான்னுவோம், அப்பான்னு சொல்லுவோம், அப்பா அம்மா பத்தி தான் சொல்லுவோம் நாம எப்பவுமே. அப்போ இந்த ஹரிநாமம் சொல்ல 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 அப்பா அம்மாவே மறந்துடுவோம், அப்பா அம்மாவே மறந்துடுவோம். பகவான் நாம தான் சொல்லுவோம். உட்கார்ந்தாலும் கிருஷ்ணா, எழுந்தாலும் கிருஷ்ணா, படுத்தாலும் கிருஷ்ணா, தூங்கினாலும் எங்க ஓடினாலும் கிருஷ்ணா தான். நாராயணா, கோபாலா, மாதவா, கேசவா, மனோகரா, அப்படியே பகவான் நாமத்தை சொல்லிட்டே போயிட்டு இருப்போம். நம்ம பாட்டி மதன கோபாலா அப்படின்னு பகவான் சொல்லிட்டே இருக்கும். அதுதான் நம்ம ஆச்சாரிக்க சொல்லுவாங்க, ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே. பகவான் நாமத்தை சொல்ல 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 இறக்கும் தருவாயிலே கண்டிப்பாக பகவான் நாமத்தை நினைப்பான். அந்த சக்தியை பகவான் கொடுப்பார். அதுதான் குலசேகர ஆழ்வார், முகுந்த மாலால ரொம்ப அற்புதமா, பெரிய ஆழ்வார், எல்லா ஆழ்வாருமே ரொம்ப அற்புதமா பாராயணம் பண்ணிருக்காங்க. என்ன பண்ணிருக்காங்க பாருங்க. கடைசி காலகட்டத்துல எல்லாருக்கும் உண்டு இல்லைங்களா? பிறப்பு இருக்கு, இறப்பு இருக்கு, முதுமை இருக்கு, நோய் இருக்கு. கடைசி காலத்துல நோய் வரும். நோய் இல்லாம யாரும் இறக்குறா? அந்த இறக்கும் தருவாயிலே கண்டிப்பாக வாதம் வரும், கவ்வும் பிடிக்கும், கைகால் விழுந்துரும், சுயநலம் இல்லாம இருப்போம், மோஷம் எந்த வழியில போகுதுன்னு தெரியாது, யூரின் எந்த வழியில போகுதுன்னு தெரியாது, ஆட்டோமேட்டிக்கா வரும். அந்த மாதிரி எல்லாம் பிரச்சனை வரும் இந்த இறக்கும் தருவாயில, அவன் செஞ்ச கர்மத்துக்கு தகுந்த மாதிரி. ஆனா அந்த நேரத்துல அந்த கன நேரம் பகவான் நினைச்சா போதும், முக்தி தான் நம்ம, இல்லைங்களா? அதுதான் சொல்றாருங்க, தற்போது உடலை நீக்கும் முன்பு ஜடப்புலன் உத்திகளை பொறுத்து கொள்ளும்ன்றார். இந்த ஜடப்புலன்கள் கண்ணால பாக்குறது, காதால கேட்கறது, வாயால பேசுறது, கையால செயல்படுறது, இது எல்லாமே கண்ட்ரோல், பகவானை மையப்படுத்தி செயல்படும். அப்ப அந்த காமம் இருக்காது, அந்த கோபம் வராது, சாந்த குணம் வந்துடும் நமக்கு. ஆல்ரெடி நாமளே 50 வயசான கூட நாம ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நமக்கு கிடைக்கும். வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் ஏற்றத்தாழ்வு எல்லாம் பார்த்திருப்போம். அப்ப அந்த மாதிரி டைம்ல 45 50 வயசானவர் பக்குவ நிலை வந்துடும். அந்த பக்குவ நிலை நீங்க வேதத்துல படிக்க ஆரம்பிங்களேன். இதுக்கு வரைக்கும் எல்லாம் 60 வயசு வரைக்கும் வெயிட் பண்ணாதீங்க, யாரா இருந்தாலுமே சரி 60 வயசு வெயிட் பண்ணாதீங்க. எப்போ பகவத்கீதை படிக்க ஆரம்பிச்சீங்களோ அந்த ஒழுக்கத்தோட நீங்க படிக்க ஆரம்பிச்சீங்கன்னா போதும், உங்களுடைய எல்லாமே தன்னிலை மாற்றம் இருக்கும், கண்ட்ரோல் எல்லாமே கண்ட்ரோல் வந்துடும், இல்லைங்களா? அதுதான் பகவான் சொல்றாரு, அவன் நன்கு நிலை பெற்றவன், அவன் இவ்வுலகிலேயே அவன் மகிழ்ச்சியோட வாழ்வான். இந்த வாழ்நாளே அவன் முக்தி கிடைக்கும். 29 பதம் என்ன சொல்றாரு பாப்போமா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. भोक्तारं यज्ञ तपसां सर्वलोकमहेश्वरं सुहृत सर्वभूतानां ज्ञात्वा मां शान्ति पृच्छति. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி, அழகா படிச்சீங்க. நானே எல்லா யாகங்களும் தவங்களையும் இறுதியில் அனுபவிப்பேன் என்றும், எல்லா லோகங்களையும் தேவர்களையும் கட்டுப்படுத்துவன் என்றும், எல்லா உயிர்வாழையும் உற்ற நண்பன் என்றும் அறிந்து என்னை பற்றிய முழு உணர்வில் இருப்பவன் ஜடத்துவங்களிலிருந்து விடுபட்டு ரொம்ப அற்புதமா கொடுக்குது, இல்லைங்களா? அதாவது பாத்தீங்கன்னா இந்த படத்துல பாருங்க, தனிமையில ஒருத்தர் படுத்துட்டு இருக்காரு பாருங்க. இந்த விஷ்ணு பேர் நாம 4வது அத்தியாயத்துல படிச்சோம். தனிமையில இருக்கிறார், அங்க யாருமே கிடையாது. அவர் எந்த விஷ்ணு யார சொல்ல முடியுமா? தனிமையில இருப்பார் அந்த விஷ்ணு. 3 விஷ்ணு இருக்கிறாங்க, இவர்தான் முதன்மை விஷ்ணு. இவரு நம்ம 4வது அத்தியாயத்தை படிக்கும் போது நம்ம படிச்சோம் நேற்றுக்கு, ஞாபகம் இருக்கா? ஹரே கிருஷ்ணா. மீட் பண்ண முடியலையா? அன்மியூட் பண்ண முடியலையா? சரி, ஓகே, நானே சொல்லிடுறேன், யாரும் சொல்ல மாட்டேன்றீங்க. காரண உதய சாய் விஷ்ணு. காரணோதய சாய் விஷ்ணு.
இவர் தனிமையில படுத்துட்டு இருப்பார். இவர்கிட்ட யாருமே இருக்க மாட்டாங்க. கனகவல்லி தாயா இருக்க மாட்டாங்க, ஆதிசேஷன் இருக்க மாட்டார், பலராம் ஐயா இருக்க மாட்டார், பிரம்மா இருக்க மாட்டாங்க, யாருமே இருக்க மாட்டாங்க. ஒரு ஒரு அண்டமா உருவாக்கிட்டு இருக்கார். அந்த ஒரு அண்டத்துக்குள்ளதான் கார்போக உதய சாய் விஷ்ணு இருக்கிறார். கார்போக உதய சாய் விஷ்ணு அவருடைய கண்கலந்து வரவர் தான் பரமாத்மா. எல்லா ஜீவராசிரியத்துக்குள்ளும் இருக்கிறார் பரமாத்மா. உங்களுக்குள்ளே இருக்கிறார், எல்லாருக்குள்ளே இருக்கிறார். அது மூணாவது விஷ்ணு இல்லைங்களா? எது சொல்ல வரேன்னா, நானே எல்லா யாக தவங்களையும் இறுதி அனுபவிப்போன்றார். நம்ம செய்யற எல்லா செயலுமே பகவான் தான் சேரும். அது என்றும் எல்லா லோகங்களையும் தேவர்களையும் கட்டுப்படுத்துவேன் என்றார். ஏன்னா பிரம்மா வந்து படைச்ச பிறகு பாத்தீங்கன்னா அவருடைய இருப்பிடத்தை தேடுறதுக்கே அவரால் முடியல. பிரம்மாவால அவர் எங்க எல்லாரையும் வந்து அவங்க தன்னோட தாய் வயிற்றுல இருந்து பிறப்பாங்க. ஆனா பிரம்மா வந்து தாமரை மலர்ல இருந்து அவரை உருவாக்குறார். யாரும் பகவான் கார்போக சாய் விஷ்ணு. காரண உதயத்துல கார்போக சாய் விஷ்ணு தான் பிரம்மாவை படைக்கிறார். அப்போ அவருடைய இருப்பிடத்தை கண்டுபிடிக்க முடியல அவரால், பிரம்மாவால. அதுக்கப்புறமா ஒரு அசூரி சொன்ன பிறகு அப்ப கபான சொன்ன உடனே கேட்டுக்கிட்டாரு. அதுக்கப்புறம் சொல்றாரு, நான் இதெல்லாம் 2வது லெவலுக்கு வாங்க, ரொம்ப அற்புதமா படிக்கலாம் அதை பத்திலாம். அந்த இடத்துல என்ன பண்றாரு, தவம் இருக்கிறார். அவருடைய தேவ சொல்லுவாங்க அந்த நாட்கள் மூலியமா ஒரு 1000 வருஷம் தவம் இருக்கிறார். தவம் இருந்து பகவான் காட்சி கொடுக்கிறார். காட்சி கொடுத்த உடனே அவரு படைக்கும் தொழில அவருக்கு அந்த சூட்சம் எல்லாம் சொல்லி கொடுக்கிறார். ரொம்ப அற்புதமா சொல்லி தர்றாரு அவரு. அதை அவர் ஏத்துக்கிறார். அதுக்கப்புறமா தான் எல்லா ஜீவராசியும் படைக்கிறார். தன்னுடைய பிள்ளைகளையே, அப்புறமா வந்து பிரஜாபதிகள், மனுக்களை, விசுவாகி எல்லாத்தையும் படைக்கிறார். நேற்று நம்ம படிச்சோம் இல்லைங்களா? இதுல ஒரு ஆளு என்ன பண்றாரு, ஒரு முனிவர், ஒரு யோகி, கடும் தவம் அவரு இருக்கிறார். நல்ல தவம் இருக்கிறார். தவம் இருந்த போது அவன் எதுக்காக தவம் இருக்குன்னா, பிரம்மாவிட்ட கேட்கணும், வரம் கேட்கணும் சொல்லிட்டு தவம் இருக்கிறார். அப்ப பிரம்மா காட்சி கொடுக்கிறார். என்னப்பா, என்ன விஷயம், எதுக்காக காட்சி கொடுக்க, என்ன வேணும் உனக்கு சொல்லு அப்படின்னு கேட்கிறார். எனக்கு ஒரு வரம் வேணும்னு சொன்னேன். என்ன வரம் கேளு அப்படின்னு. நீங்க படைக்கிற எல்லா படைக்கிறீங்களா, ஜீவராசிகள் எல்லாம் படைக்கிறீங்களே, அந்த தொழில் நான் பண்ணணும் கேட்கலாம். அது உன்னால முடியாதுடா அப்படின்ற. என்னால முடியாது, அது ரொம்ப கடினமான செயல், அது உன்னால செய்ய முடியாதுன்ற. எனக்கு நீங்க தான் அந்த வரம் கொடுக்க போறீங்க, நீங்க என்ன செய்யுங்க அந்த செயல் நான் செய்யறேன், எனக்கு கொடுங்க அந்த வரம். அவர் நிறைய காரணங்கள்லாம் சொல்றாரு. அப்படியே ஏத்துக்க மாட்டான். அப்புறம் பிரம்மா என்ன சொல்றாரு, சரி இவ்வளவு தூரம் நீ கேட்கற இல்லையா, ஒரு சான்ஸ் மட்டும் சொல்றேன், ஒரு வினாடி மட்டும் உனக்கு நான் அந்த படைக்கும் தொழில கொடுக்குறேன் அப்படின்ற பிரம்மா சொல்ற. உடனே அவன் என்ன சொல்றான், நீ என்னெல்லாம் படைச்சியோ அது உன்னுடைய கண்ணுதான், கண் மூலியமா நீ பாக்குறீங்களா, அந்த தன்மை எனக்கு கொடுன்னு கேட்கிறேன். சரி பிரம்மா என்ன பண்ற, சரி ஓகேடா அப்படின்றாரு. ரொம்ப கடினம் இருந்தாலும் அந்த ஒரு செகண்ட் தான் உனக்கு அப்படின்றாரு, ஒரு நொடிதான். சரின்னு ஆகணும், தயாரா இருக்குன்னு சொல்லிட்டு எல்லா பலனையும் அவனுக்கு கொடுக்குறாரு. அந்த பிரம்மோட சக்தி கொடுக்குறாரு. ஒரு செகண்ட் தான் கொடுத்தாரு. அதுக்குள்ள பாத்தீங்கன்னா அவன் தலை பிச்சு வெடிக்குது. அவன் வெடிச்சு அந்த தலை செதுறது பாருங்க, பல கோடி 100 மைல்ல போய் விடுது. ஏன்னா பகவானுடைய பிரம்மாவுடைய சக்தி அது போல சக்தி. அந்த சக்தியை வாங்குறதுக்கு 1000 வருஷம் தாமதம் தான் பிரம்மா. அதான் பகவான் சொல்றார், எல்லா லோகங்களும் தவங்களையும் இறுதி அனுபவிப்பன் என்றும் எல்லா லோகங்களையும் தேவர்களையும் கட்டுப்படுத்துவன்றார். எல்லாருமே பகவானுக்கு கட்டுப்பட்டவர்கள். இன்னொரு இடத்துல சொல்றேன் பாருங்களேன், பகவான் என்ன பண்றாரு, துவாரகால இருக்கும் போது பிரம்மா வர்றார், பகவானை தரிசிக்க வர்றார். தரிசிக்க வரும்போது துவாரபாலகர் உள்ள விட மாட்டேன்றாங்க. என்னப்பா, ஏன்பா, என்ன விஷயம் உள்ள விட மாட்டீங்க பிரம்மா கேட்கிறார். இல்ல உள்ள ஒரு மீட்டிங் நடக்குது, பகவான் யாரையும் உள்ள வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. நான் பிரம்மா வந்திருக்கேன் சொல்லுடா போய் அப்படின்னு. உடனே துவாரபால உள்ள போய் கேட்க சொல்றாங்க, இது மாதிரி வந்திருக்காராம் அப்படின்னு. எந்த பிரம்மா வந்திருக்காரு கேளு போ அப்படின்னு அனுப்பிச்சு விடுறாரு. உடனே இவ நேரா வந்து பிரம்மா கிட்ட காவலாளி சொல்றாங்க, நீ எந்த பிரம்மாவுக்கு வந்திருக்குன்னு சொன்னாங்க. ஏப்பா இருக்குதே நான் ஒரு பிரம்மா தான் இருக்கேன், 4 தலை பிரம்மா வந்திருக்கிறேன்,
இதை போய் சொல்லு போ அப்படின்னு திருப்பி அனுப்புறாரு. திருப்பியும் அவர் போன உடனே சொன்ன உடனே சரி உள்ள வர சொல்லு. அப்போ பகவான் போய் கேட்கிறார், என்ன விஷயமா? பகவான் கேட்கிறார் பிரம்மா கிட்ட, என்ன விஷயமா வந்திருக்கீங்கன்னு. நான் இருக்கட்டும், அது இருக்கட்டும், நான் வந்த காரியம் வேற, அது இருக்கட்டும். ஆனா எந்த பிரம்மா வந்துருன்னு ஏங்க சொன்னீங்க அந்த மாதிரி அப்படின்னு கேட்கிறேன். நான் ஒரு பிரம்மா தானே இருக்கிறேன், ஏன் என்ன சொன்னீங்க அப்படின்னு. அப்போ உடனே பகவான் சொல்றார், அப்படியா, உனக்கு விளக்க வேணுமா, சரி. அப்படி எல்லா பிரம்மாவையும் வர வைக்கிறார், எல்லா சிவனையும் வர வைக்கிறார், எல்லா தேவர்களையும் வர வைக்கிறார். 1000 தலை பிரம்மா வராங்க, லட்சக்கணக்கான தலை பிரம்மா வராங்க, 10 தலை பிரம்மா வராங்க, எல்லாம் வந்து நிக்கிறாங்க. பார்த்தா ஒரு சிவன் கிடையாது, 1000 சிவன், லட்சக்கணக்கான சிவன் வந்து நிக்கிறாங்க, ஐயன் நிக்கிறாங்க. அது தலை சுத்துது, என்னடா இது இவ்வளவு தூரம் நிக்கிறாங்களே இவங்களாம் யாருன்னு கேட்கப்பா, ஒண்ணும் புரியல அவருக்கு. உடனே பகவான் வந்து அவங்களை கேட்கிறார், ஐயா உங்க அண்டங்கள்ல என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு எல்லாம் சரிண்ணா, உங்க பூலோகத்துல, இந்த பூலோகத்துல எப்படி எல்லாம் ஒரு ஒரு அவதாரம் கொடுத்தீங்க, அது மாதிரி எங்க லோகத்துல அவதாரம் கொடுத்து உங்களுடைய கருணையில எல்லாமே சிறப்பா நடந்துக்குது பகவானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு பிரம்மாவும் ஒரு ஒரு சிவனும் ஒரு ஒரு தேவர்களும் சொல்றாங்க. அப்பதான் பிரம்மாக்கே புரியுது. என்ன புரியுது பாத்தீங்கன்னா, இந்த படுத்துட்டு இருக்காரு பாருங்க காரண உதய சாய் விஷ்ணு, இவர் ஒரு அண்டம் மட்டும் படைக்கல, கோடிக்கணக்கான அண்டங்கள் படைக்கப்பட்டிருக்கார். நாம ஒரு அண்டத்துக்குள்ள 14 லோகம் நாம இருக்கிறோம். அது போல ஏகப்பட்ட அண்டங்கள், அதுக்குள்ள லோகங்கள் இருக்கு. அந்த லோகத்துக்கு சிவன் இருக்கார், பிரம்மா இருக்கிறாங்க, இந்திரர்கள் இருக்காங்க. பிரம்மாக்கே விளங்குச்சு. அப்ப இது எல்லாம் நானு ஒரு பிரம்மா தான் இருக்கிறேன், என்னுடைய சக்தியை கொஞ்ச நேரம் தாங்க முடியல ஒருத்தனுக்கு, தப்புனது இறந்து போயிட்டான். இவ்வளவு சக்தியை பகவான் ஒருத்தரை நின்று காத்துட்டு இருக்காருன்னா பிரம்ம சமீத்துல ரொம்ப அழகா, ஆதி புருஷர் அவர், ரொம்ப அழகா பிரம்ம சமீத்துல பாடி இருக்காரு பிரம்மா, இல்லைங்களா? அதுதான் பகவான் எல்லாரையும் கட்டுப்படுத்துபவர், தேவர்களையும் கட்டுப்படுத்தணும் என்று எல்லாரும் உற்ற நண்பன் அவர் பகவான் என்று மறிந்து என்னை பற்றி முழு உணர்வு இருப்போன ஜடத்துவதை விடுபட்டு அமைதி அடைகிறான், இல்லைங்களா? பகவானை புரிஞ்சுக்கும். ஹரே கிருஷ்ணா. இதோட இந்த அத்தியாயம் முடிக்கிறோம். என்னென்ன படிச்சனோ ஒரு விலகம் பார்ப்போம். சன்னியாசிகள் கர்ம யோகத்தை பத்தி நம்ம அர்ஜுனன் கேட்ட கேள்விக்கு பகவான் ரொம்ப அழகா, அதாவது 2ல இருந்து 6வது வரைக்கும் கொடுக்குறார். கர்ம யோகத்துல சன்னியாசினா என்னென்ன விளக்கம் கொடுத்தார், இல்லைங்களா? ரொம்ப அழகா நம்ம விரிவா படிச்சோம். 7ல இருந்து 16வது பதம் நிஷ்காம கர்மக்கும் கர்ம பந்தத்தை விடுகிறது. நிஷ்காம கர்மம் எதிர்பார்ப்பு இல்லாம நம்ம செயல்படுறது, எதிர்பார்ப்பு இல்லாம செயல்படுறது. பகவான் கிருஷ்ணன் வந்து கவனம் செலுத்துவது முழு விடுதலை நமக்கு கிடைக்குது. 17ல இருந்து 29வது பதம் வரைக்கும் பார்த்தோம், சரிங்களா? சரி, இதோட முடிச்சிடலாம். வாஞ்சா கல்பத்தராய கிருப சிந்தேவ பதினாறாம் பாகனி வைஷ்ணவ ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரி ஹரி. ஓ ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. நேற்றுக்கு கேட்கலாம். சொல்லு.